நம்ம எங்கேயாவது வெளியே போகணும்னு நினச்சா ஒன்றும் பைக்கில் போவோம் இல்லை காரில் போவோம். அதை விட நிறைய பேர் போகிறதுக்கு எதுவாக பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்னு அமௌண்ட் அண்ட் ஸ்பீடை பொறுத்து நம்மளோட ஆப்ஷன்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் டெக்னாலஜிஸ் வளர வளர அதோட இம்பாக்ட் வந்து டிரான்ஸ்போர்ட்லேயே இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்படி நம்ம பார்க்க வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களில் முக்கியமான ஒன்று தான் அண்டர் வாட்டர் ட்ரெயின். இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எவ்வளவோ டிரான்ஸ்போர்ட் இருக்கும்போது நமக்கே இந்த அண்டர் வாட்டர் ட்ரெயின் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். 307 பஸ் ஸ்டாண்டு, 532 ரயில்வே ஸ்டேஷன், 7 ஏர்போர்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இருந்தாலும் இங்கெல்லாம் நம்மளால் கூட்டம் இல்லாமல் பார்க்கவே முடியாது. இந்த பாப்புலேஷன் தான் இந்த மாதிரி அண்டர் வாட்டர் ட்ரெயினை வந்து இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் கொண்டு வரதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு இந்த மாதிரி டனல் வருது அப்படின்னா ஆல்ரெடி இந்த மாதிரி அண்டர் வாட்டர் டனல்ஸ் வந்து இங்கே கட்டப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய இடங்களில் கட்டப்பட்டிருக்கு. அதில் வந்து சில இம்பார்ட்டண்டான இடங்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதில் இருக்கிறதுலே ரொம்ப பழசு ஃபஸ்ட்டு பில்ட் பண்ணது அப்படின்னா அது இதுதான், தேம்ஸ் டனல். 1843 லண்டனில் கட்டப்பட்ட ஒரு டனல். இப்போ வரைக்கும் இது இருக்குது. அடுத்து மேட்ரிட் டனல். இது மேட்ரிட் அண்ட் மாஸ்கோக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு டனல். கடலுக்கடியில் வந்து 2300 மீட்டர் ஆழத்தில் இந்த டனல் வந்து கட்டப்பட்டிருக்கு. அடுத்து சேனல் டனல். உலகத்திலே ரொம்ப லாங்கஸ்ட் அண்டர் வாட்டர் டனல் அப்படின்னா அது இதுதான். இது மட்டும் இல்லாமல் 2 பெரிய கண்ட்ரிக்கு இடையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு டனல் இதுதான். 37.9 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஃப்ரான்ஸ் அண்ட் இங்கிலாந்தை இணைக்கிற வகையில் கட்டப்பட்டிருக்கு. ஃபைனலாக செகண்ட் லாங்கஸ்ட் டனல் இந்த வேர்ல்ட், ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு சீக்கண்ட் டனல். இது வந்து 23 கிலோமீட்டர் தூரத்துக்கு கடலுக்கடியில் கட்டப்பட்ட ஒரு டனல். இதே மாதிரி நிறைய இடங்களில் வந்து அண்டர் வாட்டர் டனல்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் சில இம்பார்ட்டண்டான இடங்கள். இப்போ நம்ம இந்தியாவில் வரப்போகிற ஃபஸ்ட்டு அண்டர் வாட்டர் ட்ரெயின் பற்றி நம்ம பார்க்கலாம். இது மொத்தம் 16 கிலோமீட்டர் தூர ப்ராஜெக்ட். இது கிரவுண்ட் லெவலிருந்து 30 மீட்டர் ஆழத்தில் கட்டப்படுது. அதில் 10.6 கிலோமீட்டர் தான் டனல். அதுலேயும் 520 மீட்டர் வந்து கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஹூக்லி ரிவருக்கு அடியில் ட்வின் டனலாக கட்டப்படுது. இந்த டனல் வந்து 18 அடி அகலமும் அந்த வாலோட திக்னஸ் வந்து 275 மில்லிமீட்டராகவும் இருக்குது. இந்த 2 டனலுக்கு இடையில் உள்ள தூரம் எவ்வளோன்னு பார்த்தா 16.1 மீட்டர். இது சேஃபா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சேஃப் தான். ஏன்னா இது 4 லேயர் ஆஃப் ப்ரொடெக்ஷன் மூலமாக தண்ணி உள்ளே வராத வகையில் கட்டப்பட்டிருக்கு. இது ஹவுரா அண்ட் மகாகரன் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு இடையிலான பகுதியை அண்டர் வாட்டரில் வெறும் 1 நிமிஷத்தில் 80 km/h அப்படிங்கிற வேகத்தில் கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்தெந்த மெத்தட்லாம் பில்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 1818 ஃப்ரெஞ்ச் இன்ஜினியர் ஒரு டனல் ஷீல்டை உருவாக்குறாரு. இந்த டனல் ஷீல்டானது ரெக்டாங்குலர் ஷேப்பில் அயன் வால் கொண்டிருக்கும். அண்டர் வாட்டரில் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த டனல் ஷீல்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. பட் இதை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு டனல் உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு பல வருஷம் ஆகும். டெக்னாலஜிஸ் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஒன்று தான் டனல் போரிங் மிஷின்ஸ். இந்த மிஷின்ஸ் ஆனது எப்படியும் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இருக்கும். பெரிய டனல்ஸை கூட குறுகிய காலத்தில் இதை யூஸ் பண்ணி நம்மளால் பில்ட் பண்ண முடியும். இந்த மிஷினில் இருக்கக்கூடிய டிஸ்க் கட்டர்ஸ் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிறது மூலமாக பாறைகளை வந்து ஈஸியாக குறைஞ்சி ஒரு பாதையை உருவாக்கிறோம். அந்த பாதையில் வந்து நம்ம டனல்ஸை பில்ட் பண்ணுறது தான் வேலையே. அடுத்த ஒரு புது மெத்தட் அப்படின்னா அது கட் அண்ட் கவர் மெத்தட் தான். இது மூலமாக கடற்கரையோரமாவோ இல்லை ஆற்றுப்படுகையிலே ஒரு அகழியை தோண்டுவாங்க. அந்த அகழியில் வந்து ஸ்டீலால் காங்கிரீட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு டியூபை உள்ளே இறக்குவாங்க. அந்த டியூபுக்குள்ளே வந்து திக் லேயர்ஸ் ஆஃப் ராக்கால் வச்சு ஒரு கவர் பண்ணிடுவாங்க. ஒர்க்கர்ஸ் வந்து செக்ஷன் ஆஃப் டியூப்ஸை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய வாட்டரை வெளியேற்றிடுவாங்க. இப்படியே ஒவ்வொரு டியூபாக கிரியேட் பண்ணி ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி அண்டர் வாட்டர் டனலை உருவாக்குவாங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி 12 ஜெயின் ஸ்டீல்ஸ் ஆஃப் டியூப்ஸை வந்து பில்ட் பண்ணி தோண்டப்பட்ட அகழி வழியாக ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி 365 அடி தூரத்துக்கு கட்டப்பட்டது தான் டெட் வில்லியம்ஸ் டனல். இன்னும் நிறைய மெத்தட்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. நியூ டெக்னாலஜிஸ் வந்து வர ஃபியூச்சரில் வந்து மாறிட்டே இருக்கலாம். ஃபியூச்சரில் வந்து ஹை ப்ரெஷர் வாட்டர் ஜெட்ஸ், லேசர்ஸ் ஆர் அல்ட்ராசோனிக் சவுண்ட்ஸ் மெஷின்ஸை யூஸ் பண்ணி கூட நம்ம பில்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சொன்னதில் செகண்டாக சொன்ன டனல் போரிங் மெஷின்ஸை யூஸ் பண்ணி தான் பில்ட் பண்ணுறாங்க. இது கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்திய மக்களுக்கு நம்ம நாட்டிலையும் அண்டர் வாட்டர் ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். நம்ம இந்தியன் ரயில்வேஸோட ப்ரெடிக்ஷன் படி 2021 இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். 2035 ஒரு நாளைக்கு 1 மில்லியன் பேசஞ்சர்ஸ் வந்து இதில் போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட தேவை எவ்வளோ முக்கியம் அப்படின்னா 138 கோடி பேர் வாழ்கிற நம்ம இந்தியாவில் வருஷத்துக்கு 1.6% வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது நம்மளோட பாப்புலேஷன். அதனால் அதிகப்படியான டிராஃபிக் ப்ராப்ளமாக இந்தியா ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. டனல், சப்வேஸ், ஃப்ளைஓவர்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ்னு எவ்வளோ வந்தாலும் நம்ம டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி அண்டர் வாட்டர் டனல்ஸ் மூலமாவது டிராஃபிக் குறைய வாய்ப்பு இருக்குது. ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், யுஏஇ அண்ட் மும்பையை கனெக்ட் பண்ணுற வகையில் 2018 யுஏஇ அண்ட் இந்தியா சந்திப்பில் பேசப்பட்டதான் இது திட்டம். இது மொத்தம் 2000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை கொண்டது. இது மட்டும் கையில் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா உலகத்தோட மிக நீளமான அண்டர் வாட்டர் ட்ரெயின் இதாக தான் இருக்கும். ஆனால் இது இன்னும் பேப்பர் ஸ்டேட்டில் தான் இருக்குது. எப்படி 2021 கொல்கத்தாவில் ட்ரெயின் வந்துடும், அதை எப்படி நம்ம கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்படுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.